கர்த்தருடைய நாமத்துக்கு மகிமையுண்டாவதாக. இன்றைய வார்த்தை ஏசாயா 52:12. கர்த்தர் உங்கள் முன்னே போவார், இஸ்ரவேலின் தேவன் உங்கள் பிறகே உங்களை காக்கிறவராக இருப்பார். விசுவாசிக்கிறவங்க ஆமேன்னு சொல்லுங்களேன். ஆண்டவர் உங்களை பாதுகாக்கிறவராக இருக்கிறார். முன்னும் பின்னும் வல்லமையான தூதர்களை வைத்து உங்களை பாதுகாக்கிறவர். ஆமேன், அல்லேலூயா. இன்றைய தினம் ஒரு பெரிய பாதுகாப்பை கர்த்தர் உங்களுக்கு கொடுக்க போகிறேன். ஏனென்றால் அவர் முன்னே போய் கோணல் ஆனவிலெல்லாம் செவ்வையாக்குறதே உங்களுக்கு ஒரு பாதையை, ஒரு வழியை கர்த்தர் ஆயத்தப்படுத்துவார் இல்லையா? அந்த வழி உங்களுக்கு இன்பமானதாக இருக்கும். அந்த வழியில் ஒரு ஆசீர்வாதம் உண்டாக இருக்கும். இன்றைய தினம் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு அற்புதத்தின் நாளாக இருக்கும். ஏனென்றால் முன்னும் பின்னும் கர்த்தர் உங்களை பாதுகாப்பை கொடுக்குறேன்னு சொல்லி இன்றைக்கு வார்த்தை கொடுக்குற இஸ்ரவேலின் தேவன் உங்கள் பிறகே உங்களை காக்கிறவராக இருக்கார். அவர் முன்னே போகிற தேவன், உங்கள் பிறகே காக்கிற தேவன். அதனால் கையிடுகிற வேலைகள், போக்குவரத்து எல்லாவற்றையும் இன்றைய தினத்தில் கர்த்தர் பாதுகாத்து உங்களை ஆசீர்வத்து நடத்த போகிறார். நம்பிக்கையோடு இந்த நாளை துவங்குங்க. நிச்சயமாய் கர்த்தருடைய ஆசீர்வாதம் உங்களுக்கு உண்டாயிருக்கும். என் தேவனுக்கே மகிமை உண்டாகட்டும். ஆமென்.